சைனாவில் பார்த்தீங்கன்னா 2019 வருஷம் டிசம்பரில் கொரோனா அப்படிங்கிற வைரஸ் உருவானுச்சு. இந்த வைரஸ் பார்த்தீங்கன்னா உருவாகி 3 மாதத்தில் பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்க பரவிருச்சு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்த வைரஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நிறைய பேர் இதனால் பாதிக்கப்பட்டு நிறைய பேர் உயிரிழந்திருக்காங்க. தற்போது பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஒரு மாதமாக கொரோனா தாக்கம் தற்போது குறைஞ்சிருக்கு. இப்படி இருக்கிற சூழலில் பார்த்தீங்கன்னா பிரிட்டனில் பார்த்தீங்கன்னா ஒரு புதிய வகை கொரோனா வைரஸ் பரவுது அப்படின்னு இன்றைக்கி ஒரு புதிய நியூஸ் ஒன்று வந்திருக்கு. இந்த கொரோனா வைரஸ் பார்த்தீங்கன்னா பிரிட்டன் அரசு எதிர்பார்த்ததை விட ரொம்ப வேகமாக பரவுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னா பிரிட்டனில் வாழும் மக்கள் அனைவரும் வீட்டை விட்டு வெளியே வர வேணாம் அப்படின்னு பிரிட்டன் அரசு சொல்லியிருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த புதிய வகை கொரோனா தொற்று எப்போ அதோட தாக்கம் கம்மியாகுதோ அதுக்கப்புறம் தான் ஊரடங்கு தளர்த்தப்படும் அப்படின்னு பிரிட்டன் சொல்லியிருக்காங்க. இதனை எடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு முக்கிய ஆலோசனை கூட்டம் இந்த கொரோனா வைரஸ் ரொம்ப வேகமாக பரவுது அப்படிங்கிறனால ஒரு புதிய கூட்டம் ஒன்று நடந்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னா பிரிட்டன்லேருந்து எந்த ஒரு விமானமும் இந்தியாவுக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இந்த கொரோனா தொற்று வந்தால் கண்டிப்பாக அடுத்த 3 மாதத்துக்கு கண்டிப்பாக ஊரடங்கு போடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னா பிரிட்டன்லேருந்து எந்த ஒரு மக்களும் இந்தியாவுக்கு வர தற்போது தடை விதிச்சிருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் உள்ள மக்கள் அனைவரும் மிக கவனத்துடன் எச்சரிக்கையுடன் இருக்கணும் அப்படின்னு சுகாதாரத்துறை அமைச்சகம் சொல்லியிருக்காங்க. இந்த புதிய வகை கொரோனா தொற்று பார்த்தீங்கன்னா ரொம்பவே வேகமாக பரவுது. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த வைரஸ் பார்த்தீங்கன்னா அதோட பரவல் தன்மையும் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு பிரிட்டன் அரசு சொல்லியிருக்காங்க. இதில் ஒரு இனிப்பான செய்தி அப்படின்னு பார்த்தோன்னா தற்போது பிரிட்டன் அரசு கண்டுபிடிச்சிருக்கிற கொரோனா மருந்து பார்த்தீங்கன்னா புதுசாக உருவாகிருக்கிற இந்த கொரோனாவுக்கும் நல்லா செயல்படுது, அதுக்கு எதிராக செயல்படுது அப்படின்னு பிரிட்டன் அரசு சொல்லியிருக்காங்க. உலகிலே பார்த்தீங்கன்னா முதல்ல கொரோனாவுக்கு மருந்து கண்டுபிடிச்சது பிரிட்டன் அரசு தான். தற்போது பார்த்தீங்கன்னா பிரிட்டனுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு புதிய வகையான கொரோனா வைரஸ் அங்கே பரவுறது பிரிட்டன் மக்களுக்கிடையே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமான செய்தியாக தான் இது பார்க்கப்படுது. இந்த செய்தி பற்றின உங்கள் தகவலை கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.